ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்குறது ஒரு டாய் ரிவ்யூ வீடியோ. நெர்ஃப் கன்னு. இது நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நம்ம பசங்க கார்ட்டூன் சேனல்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது எல்லா இதுலேயுமே பர்டிகுலராக ஷின்ஷான் பார்க்கும்போதும் உங்களுக்கு இது ரொம்ப அதிகமாக வருது. இந்த ப்ராடக்டை பற்றி அதை பார்த்துட்டு பசங்க ரொம்ப அடம் பண்ணி கேட்குறாங்க. நமக்கு ஒரு பயம் இருக்கும்ல, இது வாங்கி கொடுக்கலாமா, ஒர்த்தா, சேஃப்டியா அப்படின்னு பயம் இருக்கும். அதுக்கு தான் உங்களுக்கு இது ஒரு டாய் ரிவ்யூ வீடியோ மாதிரி நான் போட்டிருக்கேங்க. இது நான் வாங்கினேன் இப்போ தான். நல்லா இருக்குது. ஒன்றும் பயப்படுற மாதிரி இதில் உள்ள அந்த புல்லட்ஸ்லாம் பார்த்தீங்கனாலும் தெர்மாக்கோல்லே தான் இருக்குது. நான் உங்களுக்கு ஒன்று எடுத்து காமிக்கிறேன். அது தெர்மாக்கோல்லே இருக்கிறதுனால இங்கே பாருங்கள், வளையுது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பட் மேலே மட்டும் ஒரு சின்ன அந்த ரெட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் சின்ன பிளாஸ்டிக்கில் வச்சுருக்காங்க. இருந்தாலும் நம்ம லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து பசங்க அந்த மாதிரி தான் அதில் நம்ம புல் பண்ணிவிட்டு தான் அதை நம்ம இது பண்ண முடியும், ட்ரிகர் அழுத்த முடியும். அது போய் நல்லா வேகமாகவே படுதுங்க. கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸில் வச்சுட்டு இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டம்தான் நமக்கு. நீங்கள் கொஞ்சம் பசங்கள்ட்ட சொல்லிவிடுங்க, நீங்கள் செவத்தில் அடித்து விளையாடுங்கப்பா, இல்லை ஒருத்தர் மேலே ஒருத்தர் அடிச்சுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிவிட்டு அவங்கள சேஃபாக இருக்க சொல்லலாம். இதோட விலை 800 இதில் போட்டிருக்கு. ஆனால் நான் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணும்போது 500 ருபீஸுக்கு தாங்க வாங்கியிருக்கேன். ஒர்த்தாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் இதில் 6 புல்லட்ஸ் கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது. இப்படியே பேக்கிங் இப்படியே தான் வந்தது எனக்கு, ஒரு பாக்ஸில் போட்டு. நெர்ஃப் கன்னு பசங்க ஆன்லைனில் பார்க்கும்போது நிறைய பார்க்குறாங்க. நானும் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் சரின்ட்டு வாங்கி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு வாங்கினோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம லோட் பண்ணியாச்சு. எல்லா புல்லட்ஸுமே லோட் பண்ணியாச்சு. அதுக்கு நம்ம பேக் சைடு அதை புல் பண்ணிவிட்டு நான் இப்போ உங்களுக்கு அதை எப்படி அது ஒர்க் ஆகுதுங்கிறத பார்க்குறேன். கொஞ்சம் அதை புல் பண்ணுறது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது பசங்களுக்கு. ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பழகிட்டாங்கன்னா ஈஸியாக இருக்குது. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு ஒரு பில்லோ வச்சு தான் அடித்து காமிக்கிறேன். ஏன்னா செவத்தில் அடிக்கும்போது டக்குன்னு அது நம்ம மேலேயே விழுது.